ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஎஃப் டெக் தமிழ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இது கார் ஆடியோ சிஸ்டம். இது நம்ம நண்பர் கொடுத்துருக்காரு. செட் வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சொன்னார். ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி வர சாக்கெட்டு மட்டும் இல்லைன்னு சொன்னார். இதுக்கு வந்து நம்ம எப்படி ஆடியோ அவுட்புட் எடுக்கலாம், எந்த லைன் ஆடியோ அவுட்புட்டு, எது டிசி இன்புட்டு லைன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா. அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட், இசூஸ் மாடல் நம்பர் போட்டிருக்காங்க. ஓகேங்களா. மேட் இன் தாய்லாண்டு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் க்ரீன் கலர் சாக்கெட் எதுவும் தேவையில்லை. நம்மளுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இந்த பெரிய கலர் சாக்கெட் மட்டும் தான் லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் தேவைப்படும். ஓகேங்களா. நம்ம வந்து டைரெக்டாக நம்ம வந்து இப்படியே வச்சு செக் பண்ண முடியாது. ஓகேங்களா. இப்போ பார்த்திங்கன்னா இது மட்டும் தான் தேவைப்படும். லாஸ்ட்டு ஒன்று ஏரியல் ஆண்டனா, எஃப்எம் ஆண்டனா சொல்லுவாங்கள, அது லாஸ்ட்டாக கூட பார்த்துக்கலாம். நம்மளுக்கு மெயின் பார்த்திங்கன்னா இந்த பெரிய சாக்கெட்டு மட்டும்தான். சரிங்களா. இந்த சாக்கெட் வந்து போர்டை கழட்டி செக் பண்ணால் தான் தெரியும். ஓகேங்களா. எப்படி சர்க்யூட் டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது இது மேலாப்பில் பார்க்கும்போது. ஓகேங்களா. நம்ம கழட்டி தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த 2 ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம். 2 ஸ்க்ரூவையும் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று இருக்கும். ஓகேங்களா. வீடியோ கொஞ்சம் ஷேக்கிங் அதிகமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடியோ வந்து எடுக்கிறது ஒரு கையில் வீடியோ, இன்னொரு கையில் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கழட்டும் போது கொஞ்சம் ஷேக்கிங் ஆகுது. ஓகேங்களா. ஒரு சில ஸ்க்ரூ தான் நம்மளால் கழட்ட முடியும், ஒரு சில ஸ்க்ரூ வந்து நம்ம கழட்டிட்டு தான் வீடியோ போட முடியும். சரிங்களா. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூ நம்மளால் கழட்டவே முடியல. அதெல்லாம் நம்ம வந்து கழட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சரிங்களா. அதே மாதிரி ஆடியோ ஐசி ஹீட் சிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே ஒரு 4 ஸ்க்ரூ கிட்ட இருக்குது. 1 2 3 4. ஓகேங்களா. இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது 2ம் வந்து லாக்கு. இந்த பக்கத்தில் ஒரு லாக் இருக்குது. ஓகேங்களா. அதே போல் இந்த பக்கமும் லாக் இருக்குது. 3 லாக் இருக்குது. இதையும் நம்ம வந்து கழட்டிக்கணும். சரிங்களா. இப்போ பார்த்திங்கன்னா 4 ஸ்க்ரூ கழட்டியாச்சு. அதே மாதிரி அந்த பக்கம் ஹீட் சிங்க்கு சொல்லுது பார்த்திங்களா, ஆடியோ ஹீட் சிங்க்கு, அதுவும் கழட்டியாச்சு. ஓகேங்களா. இப்போ பார்த்திங்கன்னா லாக் மாதிரி உள்ளே கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ஏதோ ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நிம்மதியான ஓப்பன் ஆகிடும். பாருங்கள். கொஞ்சம் ஒரு கையில் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகேங்களா. விசிபிளாக பார்க்கும்போது தெரியுது நம்ம வந்து எங்கே எது ஆடியோ ஐசி சென்டராக இருக்குது. ஆடியோ ஐசி கிடையாது. சரிங்களா. லெஃப்ட்டில் நான் விரல் வச்சுருக்கேன் பாருங்கள், இதுதான் ஆடியோ ஐசி. ஒரு கெப்பாசிட்டர் கொடுத்துக்குறாங்க. ஓகேங்களா. ஒரு டிசி ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கோசரம் காயில் ஒன்று கொடுத்துக்குறாங்க. பார்த்திங்கன்னா இந்த லாக்கை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டை வச்சு ஸ்க்ரூ வச்சு நிம்மனா ஓப்பன் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா. இப்போ பார்க்கும்போது என்ன எப்படின்னா, நம்ம ஸ்க்ரூ போர்டை கட்டினா தான் சரி வரும். ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா ஆடியோ ஐசி தோஷிபா ஒரிஜினல் கொடுத்துக்குறாங்க. சரிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ மட்டும் கழட்டிடணும் போர்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு. பாருங்கன்னா இங்கே 4 ஸ்க்ரூ கொடுத்தாங்க. 4 ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. ஓகேங்களா. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்க்ரூ கொடுத்துட்டாங்க லாக்கு மாதிரி. அது நம்ம ஸ்லோவாக கழட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் லூஸ் பண்ணியாச்சு. டைட்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகேங்களா. இந்த ஸ்டெப் வேறு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இதை கழட்டிக்கலாம். ஓகேங்களா. மறக்காமல் இது வந்து கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. டேமேஜ் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது அந்த ஸ்டெப்பு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விசிலாக பார்க்கும்போது தெரியுது
ஸ்பீக்கர் லைன்ட்டு. ஓகேங்களா, பண்ணியாச்சு. இப்போ வந்து டிசி இன்புட் வோல்டேஜ் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். 3 ஒயரு, அது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா 2 ஒயர் தான் கண்டுபிடிக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஏசிசி பி ப்ளஸ், அதாவது ப்ளஸ் பின்னு கொடுத்துக்கிறாங்க. அது என்ன லைன் பார்த்திங்கன்னா, நம்ம கீ ஆன் பண்ணும்போது ஆன் ஆகும் பாருங்கள், அந்த சுவிட்சு லைன் கொடுக்கணும் அது. ஓகேங்களா, இது வந்து எங்கே வந்து இந்த பின்னில் வருதுன்னு செக் பண்ணணும் கண்டினியூட்டி மோடில் வச்சுக்கிட்டு. ஓகேங்களா, நம்ம வந்து ஒரு கையில் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு டைரெக்டாக பேட்ரி வோல்டேஜ் வரணும் அதுக்குள்ள. இது பார்த்திங்கன்னா இது அப்படியே போயிட்டு ஐசிக்கு போவோம், ஆடியோ ஐசிக்கு. ஒன்று வந்து சின்ன மெமரிக்கு போவோம், அதே லைன் வந்து மெமரி ஐசின்னு போவோம். ஓகேங்களா, இதையே நம்ம வந்து இந்த பின்னில் எதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். கண்டினியூட்டி வச்சா தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பின்னில் வச்சுருக்கோம், பார்த்திங்கன்னா வேல்யூ காட்டுது. ஆக்சுவலி அது கிடையாது, வேல்யூ காட்டக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வச்சு கண்டினியூட்டி வருது பாருங்கள். 18 கிட்ட வேல்யூ காட்டும், 18 19 வேல்யூ காட்டுது, பீப் சவுண்டு வருது. ஓகேங்களா, அப்போனா இது வந்து ஓகேன்னு அர்த்தம். இப்போ வந்து அந்த சுவிட்ச் வோல்டேஜ் வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். ஆக்சுவலி பார்த்தா டபுள் லேயர் சர்க்யூட் இது இந்த போர்டு, அதனால் நம்ம வந்து ஒன்று ஒன்று தான் செக் பண்ண முடியும். இதில் வரல. ஓகேங்களா, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இல்லை நம்ம ப்ரோப் வச்சு செக் பண்ணுறது. சரிங்களா, நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிரவுண்டு. ஓகேங்களா, இது வந்து சுவிட்சு. சரிங்களா, இது வந்து பி ப்ளஸ், டைரெக்டாக பேட்ரி ப்ளஸ் கொடுக்கணும். பாருங்கள் எதாவது சர்க்யூட்டு பார்த்திங்கன்னா எப்படி கழட்டணுமோ நம்ம அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த 2 ஸ்க்ரூ மட்டும் போடலை. ஓகேங்களா, லாக்கும் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ஒயர் எடுத்துக்கிறேன் ஸ்பீக்கருக்கு. நான் இந்த 2 கலர் தான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். ஸ்லீவ் போட்டு சால்டிங் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிங்க. 8 ஒயர் தேவைப்படும் நம்மளுக்கு. சரிங்களா, இந்தமாரி பேராக போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லோ பேட்ரிக்கு இது காமனாக இந்த மாதிரி கலரில் தான் வரும். பிளாக்கு இந்த கிரவுண்டு மைனஸ். ஓகேங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணியாச்சு. பேஸ்ட்டை அப்ளை பண்ணி உள்ள இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒயர் வச்சு சால்ட்ரிங் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது. சால்ட்ரிங் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து பெருசாக இருக்குது பாருங்கள் எக்ஸ்ட்ரா, இதை நம்ம கட் பண்ணிடணும். சரிங்களா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கட் பண்ணிட்டேன் நான். இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம ஒயரை வச்சு சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு. பாருங்கள், இப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வந்து இதை வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ணணும், நம்மளே ரெடி பண்ணதுக்கு. சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுறது இந்த மிஷின் தேவைப்படும். இப்போ வந்து கரெக்டாக பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒயர் எல்லாத்தையும் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. ஓகேங்களா, ஹீட் சிங்க்கு ஸ்லீவ் வந்து கம்பல்சரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா, அப்போ தான் பக்கத்தில் இருக்கிற லைனே ஷார்ட் ஆகாத கொள்ளாத, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ஃபியூச்சரில் எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம வந்து இப்போ ஹீட் பண்ணால் ஹீட் சிங்க் ஸ்லீவ் வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஹீட் பண்ண போகிறோம். ஹீட்டிங் ஆகுது, பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு விசிபிளாக. பாருங்கள், இந்த மாதிரி தெரிஞ்சவுடனே நீங்கள் என்ன பண்ணால் ஹீட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும். ஒயர்னால் இழுத்து பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் இழுத்து பார்த்தா ஏதாவது டேமேஜ் இருந்தால் கூட டக்குன்னு கையோடு வந்துடும். அப்புறம் திரும்பி நம்ம ரீஒர்க் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கழட்டினதை மட்டும் உங்கள்கிட்ட நான் காட்ட முடியல வீடியோ எடுக்கிறதால. இது வந்து இப்படி தான் வரும். இப்படி உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டோம்னா 2 பக்கமும் ஸ்க்ரூ இருக்கும். ஓகேங்களா,
பாருங்கள், ஸ்க்ரூ எல்லாம் முறுக்கியாச்சு. சரிங்களா, பாருங்கள். இந்த ஒயர் இப்போ ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம். சரிங்களா, இந்தமாதிரி ஷேக் ஆச்சுன்னா நம்ம வந்து ஒயர் சீக்கிரம் கட் ஆகிடும், திருப்பி சால்ட்ரிங் பண்ணுற வேலை அதிகமாகிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி டேக் போட்டு டைட் பண்ணிட்டோம்னா இப்போது ஷேக் ஆகாமல் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அது பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ எதுவும் ஆகாது. இந்த மாதிரி ஒவ்வொரு 2 வாரம் ஸ்லீவ் போட்டு ஹீட் சிங் ஸ்லீவ் போட்டிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும் லைன் கொடுக்குறதுக்கு. பவர் சப்ளை ஒயர் மட்டும் தனியாக வச்சாச்சு, 3 ஒயரு. இது வந்து பேட்ரிக்கு, ஓகேங்களா. இது வந்து சுவிட்ச் ஒயர். சரிங்களா, அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஸ்பீக்கர் நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக தான் வச்சுக்கிறோம். இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2 செட்டு ஆன் பண்ணால் தான் நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம வந்து செக் பண்ண முடியும். அதை லெஃப்ட்டு ரைட்டு, ரியர் லெஃப்ட் ரைட்டு அப்படின்ட்டு, ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து 12 வோல்ட் சப்ளை கொடுத்து பார்க்கலாம். இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 2 ஒயர் முறுக்கி ஒன்றா வந்து 12 வோல்ட் பவர் சப்ளை கொடுத்தாச்சு, ஓகேங்களா. ப்ளஸ்ஸு, இது பார்த்திங்கன்னா மைனஸு, ஓகேங்களா. இது வந்து நம்ம வந்து 12 வோல்ட்டு கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்செர்ட் பண்ண போகிறோம் பாருங்கள். ஓகே, இன்செர்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ் மீடியா சொல்யூஷன் வந்துடுச்சு. இப்போது டிஸ்பிளே ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நோ கனெக்ஷன் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு காட்டுறோம் பாருங்கள். விவோ நம்ம மொபைல் தான் கனெக்ட் ஆகிருக்கு. அதால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சவுண்டு கொஞ்சம் வச்சு பார்க்கலாம். இப்போ வந்து சினிமா பாட்டு ஓடுது, அதனால் நம்ம வந்து இதோட ஆடியோ அவுட்புட் நம்ம வைக்கக்கூடாது, காப்பி ரைட்ஸ் வந்துடும். சரிங்களா, இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து பென்ட்ரைவ் வச்சு நம்ம வந்து ஆடியோ வந்து கேட்கலாம். அதில் வந்து நோ காப்பி ரைட்ஸ் மியூசிக் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம கேட்க போகிறோம். NCSன்ட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கு, ஓகேங்களா. வந்து பென்ட்ரைவ் இன்செர்ட் பண்ணியாச்சு. இப்போ பாடிட்டுருக்கு, ஓகேங்களா. நம்ம வந்து இப்போ செக் பண்ணணும். எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீக்கரும் பாடுது. இப்போ எது லெஃப்ட்டு ரைட்டு ரியர் ஃப்ரண்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும். செட்டிங்ஸ் பண்ணிட்டு சவுண்ட் பொசிஷன் இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு கீழே பேலன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணணும். பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீக்கர் பாடுது. ஓகேங்களா, ரைட் சைடு கார்னரில் நம்ம வைக்கிறோம். எந்த ஸ்பீக்கர் பாடுது பாருங்கள், இந்த குட்டி ஸ்பீக்கர் பாடுது, ஓகேங்களா. சுத்தமாக வைப்ரேஷன் ஆகலை. இப்போ பாருங்கள், இது உங்களுக்கு இது எப்படி ஜம்ப் ஆகுது பாருங்கள். இப்போ சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், சரிங்களா. இப்போ சவுண்டு கம்மியாச்சு. இப்போ நம்ம நல்லா பாடுது. ஒரு செக்கிங் பண்ணுற இந்த ஸ்பீக்கர் வச்சுக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரியர், ஓகேங்களா. லெஃப்ட் சைடு ரியர் வந்து இதான் தெரிஞ்சுங்களா, ஜம்ப் ஆகுது பாருங்கள். ரியர் லெஃப்ட் ஸ்பீக்கர், ஓகேங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே ஃப்ரண்ட்டு, ஓகேங்களா. ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் சவுண்டு கேட்குது, ஸ்பீக்கரு ஸ்க்ரூ ஜம்ப் ஆகுது பாருங்கள், வைப்ரேஷன் ஆகுதுங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பீக்கர் தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும் காமன் ஒரு ஸ்பீக்கர் எதுன்னு. ரைட் சைடில் இருக்கிறது தான் ஒரு ஸ்பீக்கர் வந்து சென்ட்ரு. இப்போ 4 ஸ்பீக்கரும் பாடும், ஓகேங்களா. 4 ஸ்பீக்கர் இப்போ வந்து பாடுது பாருங்கள். 4 ஸ்க்ரூவும் நல்லா வைப்ரேஷன் ஆகுது. இப்போ வந்து இந்த செட்டை வந்து நம்ம நண்பர்கிட்ட கொடுத்துடலாம், ஓகேங்களா. Thank you for watching friends. Have a good day.